உடலை வலுவாக்கும் உணவுன்னு சொல்றேன். அதுக்கு முதல் விஷயம் கரிசலாங்கண்ணி தான். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி சாப்பிட்டோம்னா ஈரலுக்கு நல்லது. உடல் முற்றும் வலுவாக வைத்துக் கொள்வதற்கான மிக மிக முக்கியமான ஒரு இலை அது. ஹெப்பாட்டிஸ் பியை கூட எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்குன்னு அதுல ஆய்வு செய்திருக்கிறாங்க. தேகரா சச்சுரதம் தில்லிய நேர்நல் கூட்டி பாகமுறை காய்ச்சி பருகுவாருமா. அதாவது தேகராஜன்கிற அந்த கரிசலாங்கண்ணியும் நல்லெண்ணையும் சேர்த்து, இதை கரிசலாங்கண்ணி சாறு நல்லெண்ணையும் சேர்த்து காய்ச்சி ஒரு கரிசாலை தைலம் அப்படின்னு ஒரு தைலம் வச்சிருப்பாங்க. யாராவது கல்லு இருமல் சளி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் கொடுத்தா அந்த சளியை முழுசா நீக்கி நுரையீரலை வலுவாக வைத்துக் கொள்ளும் அப்படின்னு நாங்க சித்த மருத்துவத்துல இதே பாளையங்கோட்டையில தான் கல்லூரி காலத்துல படிச்சோம். தேகராஜன் பேரு. அதை எடுத்து